நம்ம இருக்கிறத ஓப்பனாக சொல்லணும். தவறுகள் செய்யாத வரைக்கும் நம்மளுடைய காவலர்கள் நண்பர்கள் தான். நீ தவறு செய்யாமல் இருந்தால் எந்த அதிகாரிக்கும் எந்த காவல்துறைக்கு இல்லை. அது சிஎம்மாக இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு காலத்தில் நீங்கள் கறி வச்சு பேச வளர்க்காதீங்க, உப்பு வச்சு பேசன்னு சொல்லி கார்பரேட் தான் சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு உங்கள் உப்புல பேச இருக்கா, உங்கள் உப்புல கறி இருக்கு, அவன் தான் கேட்குறான். அப்போ யார் முட்டாள்? மக்கள் தான். இப்போ சமீபத்தில் வந்தது உயர் அதிகாரிகள் இல்லங்களில் அவங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இல்ல வேலைகள் செய்யறதுக்காக அவங்கள பயன்படுத்துகிறாங்க ஆர்டர்லின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு இப்போ நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம போலீஸ் தானடா பையன் தூக்கி எந்த சரியாக போச்சு அப்படின்னா அந்த பயம் இல்லை. போலீஸுங்கிற பயம் ஏழைக்கும் இல்லை, பணக்காரனுங்க இல்லை. அவர் பிடிச்சிட்டார் போலீஸ்காரு. அவர் என்ன பண்ணுறாரு? சார் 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 நான் போனேன் சார் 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 நான் போனேன் சார். யார் மேலே தப்பு இருக்குது? உன் மேலே தப்பு இருக்குது. நீ கொடுக்க மாட்டேன், நீ போய் பயணா கட்டு போயினேரு. ரவுடிகளை ஹீரோவாக காமிக்கிறாங்க. அதை நம்ம பார்த்து நம்ம அதை ஸ்டைலு நினச்சிக்கிட்டு நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். புள்ளிங்கோ ஆமாம், புள்ளிங்கோ ஸ்டைலுக்கு போயிட்டோம். அந்த மாதிரி கலர் கலராக பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு டிசைனாக ஹேர் கட் பண்ணிக்கிட்டு போகும் பொழுது போலீஸோட பார்வைக்கு அது எப்படி தான் தெரியும்? அவங்களுடைய கட்டாயத்தின் பேரில் தான் இந்த மாதிரி உங்கள் லஞ்சம் வாங்குறதோ இல்லை இந்த மாதிரி அடிக்கிறதோ இது பண்ணுறதோ பண்ணுறாங்க போலீஸ்காரங்க. நாங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு பணி, நாங்கள் இல்லைன்னா உங்களுக்கு பணி இல்லை. நாங்கள் தப்பு செஞ்சால் தானே உங்களுக்கு. ஒவ்வொரு துறையும் எடுத்துக்கிட்டிங்களா லஞ்சம் இல்லாத எதுவுமே கிடையாது. ஒரு கோயில் திருவிழா, ஒரு பள்ளிவாசல் ரம்ஜானுக்கு இருந்தாங்கன்னா சேர் எடுத்து போட்டு உட்காருங்க சார், ரொம்ப நாள் நிற்கிறீங்க சார், டீ போட்டு தருவாங்க, பிரியாணி போட்டி கொடுப்பாங்க, சரிதான் செய்வாங்க. ஏதோ ஒரு மாங்காவோ ஒரு பப்பாளி பழமோ இருந்தால் அதை பிடிங்கி தருவாங்க. பொதுமக்கள் காவலுக்கு ஒத்துழைப்பு தராங்க. எல்லாருமே நம்ம சொன்னோம் காசு வாங்குறாங்க, கொடுக்கறதுனால வாங்குறாங்களா, வாங்குறதுனால கொடுக்குறோமா? கூடிய செய்ததும் யாரோட தப்பு?